நம்ம எத்தனையோ கார் ரோட்ல பார்த்திருக்கோம். ஆனா இது மாதிரி ஒரு கார் நம்ம பார்த்தே இருக்க முடியாது. எத்தனையோ டெக்னாலஜி வந்துட்டாலும் இது மாதிரி ஒரு விண்டேஜ் வெஹிக்கிள்ல இருக்க டெக்னாலஜி பார்த்தே இருக்க முடியாது. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அப்பயே வந்து 6 சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின், 6 சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின், பஸ் இன்ஜினோட பெரிய இன்ஜின் கிட்டத்தட்ட 6 சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின். அப்புறம் இந்த பாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெஃப்டினஸ் எதுவுமே இது மாதிரி வண்டி வந்து நம்ம ரோட்ல பார்க்க முடியாது. இது ரீஸ்டோர் பண்றோம். இது வந்து ஃபிளிட் மாஸ்டர் ஷெவலெட்டோட ஃபிளிட் மாஸ்டர் 1952 மாடல் இது. ஸோ இந்த வண்டி ஃபுல்லாவே வந்து என்டையர் வண்டி ரீஸ்டோரேஷன் ஆயிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா அந்த ஹெவினஸே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஹெவியா இருக்கு. அந்த மெட்டல் எல்லாம் பாத்தீங்கன்னா ரா மெட்டல் இன்னைக்கு கூட ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இவ்வளவு ஸ்ட்ராங்கான வண்டி இப்போ ஏன் தயாரிக்கிறதுன்னு தெரியல. மைட் பி மைலேஜ்னால கூட தயாரிக்கலாமா இருக்கலாம். ஆனா ஒர்த்தான ஒரு வண்டி.